never judge a person by their appearance. சில மனிதர்களும் இந்த ஜேட் மாதிரி தான் வெளியே பார்க்க சாதாரண கல் மாதிரி இருப்பாங்க, பட் உள்ள விலை மதிப்பு இல்லாத ஒரு நல்ல மனசை வச்சுருப்பாங்க. இந்த ஜேடும் அப்படி தான். வெளியே ஒரு சாதாரண கல் மாதிரி இருக்கும், ஆனால் உள்ள ஆயிரக்கணக்கான இல்லை லட்சக்கணக்கான ஆண்டுகளில் உருவான ஒரு டைனி கிறிஸ்டல் கேவ். இது தெரியுதா? ஆனால் இது எப்படி உருவாகுதுன்னு தெரியுமா? பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வால்கனிக் ராக்ஸ் இருக்குல்ல, அல்லது செடிமெண்ட்ரி ராக்ஸ், சின்ன ஹாலோ ஸ்பேசஸ் உருவாகும். காலப்போக்கில் மினரல்ஸ் நிறைந்த தண்ணீர் இந்த கேவிட்டிக்குள்ளார நுழையும். அந்த தண்ணீர் மெதுவாக ஆவியாகும்போது அதுலேருந்து மினரல்ஸ் லேயர் பை லேயராக இந்த கிறிஸ்டல்குள்ளார டெபாசிட் ஆகும். ஸோ இப்படி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த வெற்றிடத்தின் உள்ளே இந்த அழகான கிறிஸ்டல் கேவ் உருவாகுது. அதனால தான் வெளியே ஒரு சாதாரண கல் மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளார ஒரு நேச்சரோட ஹிடன் மாஸ்டர் பீஸ் ஒளிஞ்சிருக்கும். இதுதான் ஜேட்.